ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சூப்பரான மட்டன் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மட்டன் கிரேவி தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மட்டன் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் 1/4 கிலோ, பொடியாக நறுக்கிய சிறிய வெங்காயம் 1 கப், பச்சை மிளகாய் 5, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா பவுடர் 1 டீஸ்பூன், ஆட்டுக்கொழுப்பு சிறிதளவு, கறிவேப்பிலை இலை 1 கொத்து, தேவையான அளவு உப்பு. வாங்க இப்போ எப்படி சுவையான மட்டன் கிரேவி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. 3 டீஸ்பூன் கடலை எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிறிய வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம கிரேவி கொஞ்சம் கெட்டி பதமாக வரணும் அப்படின்னா வெங்காயம் ஃபைனலாக நல்லா கரைஞ்சிடணும். அப்போ தான் கெட்டி பதமாக வரும். அதனால வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். அடுத்து 1 கொத்து கறிவேப்பிலை இலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 5 பச்சை மிளகாயை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மட்டன் பீசஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வதக்குனதும் அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 1/4 கிலோ மட்டனுக்கு 1/2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது நல்லா வெந்து வெங்காயம் நல்லா கரைஞ்சி கிரேவி பதத்துக்கு வரணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி நிறைய ஆட் பண்ணி நல்லா வேக விடும்போது தான் வெங்காயம் நல்லா கிரேவி பதத்துக்கு கரைஞ்சி வரும். அடுத்து தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 3 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா தூள் இல்லை அப்படின்னா மட்டன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதை ஒரு பிளேட் வச்சு மூடி ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வேக விடுங்க. 20 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், தண்ணி நல்லா வத்திடுது. ஓரளவு இன்னும் கொஞ்சம் வற்றணும், கிரேவி பதம் வரணும். நீங்கள் மட்டன் வாங்கும்போதே அந்த மட்டன் கூட கொஞ்சமாக கொழுப்பு தருவாங்க. ஸோ அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கலாம். நிறையா கொழுப்பு ஆட் பண்ணக்கூடாது. ஒரு 2 பீஸ் இல்லை 3 பீஸ் அதை ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் கிரேவி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுது. அந்த டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது பார்க்கவே. நம்மளுக்கு தேவையான சூப்பரான மட்டன் கிரேவி தயாராகிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, சீக்கிரம் செஞ்சிடலாம். சப்பாத்தி, சாதம், தோசை, பரோட்டா இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.